கொள்ளு கொஞ்சம் ஆறு மிக்சியில் போடுறது. அதனால கொஞ்சம் விறுவிறுப்பாக ஊற்றி கொதிக்க வைக்கலாம். அப்படி கொதிக்க வைக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சிங்களா? நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போடலாம். மிக்சியில் போடுறதுக்கு தயாராக இருக்கு. அதில் கொஞ்சம் பூண்டு போடணும். இப்போ பச்சை பூண்டாக தான் போட போகிறோம். ஆமாம், பச்சை பூண்டு. பச்சை பூண்டு ஒரு 10 எண்ணம் போட்டால் போதும். சரி. வெங்காயம் ஒரு 2 போட்டோம். இதுவும் பச்சை